गुड मॉर्निंग स्टूडेंट्स, वेलकम टू शेबा ग्रुप ऑफ स्कूल्स ऑनलाइन क्लास। प्रीवियस क्लास चैप्टर 10 HTML स्ट्रक्चरल टैग HTML प्रोग्रामिंग लैंग्वेज पत्ती पातीटर वेब डिज़ाइन यूस पड़ा मेनली कॉन्सेप्ट यूस पड़वा हाइपरलिंक एंड देन हाइपर टेक्स्ट यूस पड़ा इत कॉन्सेप्ट लैंग्वेज यूस पड़िटा ओके लैंग्वेज नम अदा लवन स्टाडर्ड फुल अंड फुली पाकपो फर्स्ट और इंट्रोडक्शन पाता एंड देन यूस पड़कू टेगन पाता नेक्स्ट टुडे क्लास अद सेम वे कंटेंट्स टैग यूस पड़कू HTML टैग्स यूस पड़कू यूस पड़ा डीटेलस पाकपो ओके प्रीवियस क्लास पाता HTML टैग एट्रीब्यूट्स फर्स्ट क्लास पाता नाम हवली क्रियेट HTML डॉक्यूमेंट एपी क्रियेट पड़ो नोट पैड क्रियेट पड़ो ओके नोट पैड क्रियेट पड़ी ये पे रन पड़ो ब्रउसर सो नम सिस्ट ब्रउसर इंटरनेट एक्सप्लोर सो अगे नम्बर ओपन पड़े रन पड़ी पापोमी अडिंग मिस्टेक नम्बर सोर्स फाइल सोर्स कोड मूलम ओपन पड़े पड़ी नम चेंज पड़ा सेम वे अडिंग नम्बर एलोद एक्सटेंशन को सेव पड़नों नोट पैडल डाट HTML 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 अडिंग प्रोग्रामिंग कोडिंग एक्सटेंशन डाट HTML सो एल कोडिंग फिनिश पड़े सेव पड़े नेम सेव पड़नों फाइल नेम डाट HTML ओके सेम वे अदार प्रोग्रामिंग लैंग्वेज फॉर एक्साम्पल सीपीपी और जावा इलेना पाइथन एंत प्रोग्राम अंत एक्सटेंशन अंत प्रोग्रामिंग लैंग्वेज एक्सटेंशन सेम वे HTML अधिक एक्सटेंशन डाट HTML स्मॉल लेटर सो इन नेम नोट पैड अंत HTML प्रोग्राम सेव पड़नों अपना उंग प्रोग्राम रन आगे ओके क्लियर then attributes pata structural attributes so adula vandu two attributes pata first one is HTML tag attributes and tag attributes la there are two option one is enade direction and then language setting so first direction la enade left to right and then right to left direction la nama change panningala andha maari language so and language nama enna type of coding eludumbodhu endha language use panni eludhanaulla details paatham then another attributes in the body section so on the body section body tag la ulla and the attributes edellana there are four options paatha nyabaga iruka first one body background colors and then text colors and then background image and then setting for the margin so in the four attributes used for the body tag appo the body tag la da neenga color change panna idu adhe ma same way text color appo normally text color eppadi irukum any other document la नार्मल डिफॉल्ट कलर ब्लैक सो अंत टेक्स्ट कलर नम्बर चेंज पड़को एं एट्रिब्यूट यूस पड़ना बॉडी एट्रिब्यूट ओके बॉडी सेक्शन बॉडी अंड देन स्पेस एंड देन बैकग्राउंड कलर एंड देन सेम अस द टेक्स्ट कलर टेक्स्ट इक्वल टू इन्हें कुछ कलर्स नेम ना इन टाइप पड़ेन रेड सो नहीं टेक्स्ट कलर रेड कलर चेंज आगे सेम वे बैकग्राउंड कलर चेंज पड़ी अदार बैकग्राउंड इमेज अब फुल अंड फुली इमेज जिफ़ाइल जेपीजी एद इमेजस् ओन इमेजस् सिस्ट सेव पड़ी वीन अंद फ़ाइल्स अंद इमेजस् अंत ब्रउसर उउटपुटा वरण अंत पात करेक्टा सेट पड़ी रन पड़ा वं ओके आट्रिब्यूट्स ये पाता प्रीवियस क्लास बॉडी आट्रिब्यूट्स पाता ओके टुडे क्लास ये पाकपोना हेडिंग्स नार्मला नम्बर हेडिंग्स एलो पैराग्राफ अदारी टाइटल हेडिंग्स हेडिंग्स नम HTML यूस पड़िटा सो देर आर सिक्स टाइप्स ऑफ हेडिंग्स ओके देर आर सिक्स टाइप्स ऑफ हेडिंग्स इज यूज्ड फॉर द HTML टैग फर्स्ट वन H1 बिग साइज़ अप टू सिक्स आगे स्मॉल साइज़ सो सिक्स टाइप्स ऑफ टैग हेडिंग टैग नहीं पड़ी HTML यूस पड़ा सिंटैक्स हैच टैग ऑफ हैच डाट एटा नंबर्स 1-6 वाक सिक्स वाक नंबर्स एलिक्ला हेडिंग टेक्स्ट ये टेक्स्ट अंत हेडिंग वरण अंत टेक्स्ट यू विल राइट एंड देन அந்த டாக க்ளோஸ் பண்ணனும் நம்ம ஸ்டார்ட் பண்ண மாதிரி அந்த டாக் என்ன செய்யணும் கம்பல்சரியா க்ளோஸ் பண்ணனும் தென்
ஆட்ரிபியூட் ஆஃப் ஹெட்டிங் டேக்ல என்னெல்லாம் இருக்கும்னா ஹேஷ் அலைன் அலைன் பண்ணதுன்னா என்னது லெஃப்ட் சென்டர் ரைட் ஜஸ்டிஃபை ஸோ தேர் ஆர் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் அலைன்மெண்ட் ஃபார் தி ஹெட்டிங் டேக் இஸ் யூஸ்ட் ஃபார் தி ஆட்ரிபியூட் இன் த ஹெச்டிஎம்எல் டேக் இந்த அலைன் வேல்யூ வேல்யூன்னா என்னது என்ன வேல்யூ லெஃப்டாக இருக்கலாம் இல்லைன்னா ரைட்டாக இருக்கலாம் இல்லைன்னா ஜஸ்டிஃபையாக இருக்கலாம் இல்லைன்னா சென்டராக இருக்கலாம் ஸோ திஸ் இஸ் த ஹெட்டிங் வந்து நமக்கு எந்த இடத்துல வரணும்ல பொசிஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க ஸோ இந்த கான்செப்ட் அதாவது ஹெட்டிங்னு கொஸ்டின் கேட்டாங்களே எக்ஸ்பிளைன் ஃபார் த ஹெட்டிங் டேக்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் தேர் ஆர் சிக்ஸ் ஹெட்டிங் டேக் அண்ட் தென் அதில் உள்ள எக்ஸாம்பிள் அதில் உள்ள அந்த அவுட்புட்டோடு நீங்கள் என்ன செய்யணும்னா என்டர் பண்ணி அதாவது உங்கள் பேப்பரில் எழுதணும் ஸோ அந்த எழுதும்போது அவுட்புட்டு செப்பரேட் பண்ணணும் அதே மாதிரி சேம் அஸ் தான் கோடிங்கையும் செப்பரேட் பண்ணி என்ன செய்யணும் காமிக்கணும் ஒரு செப்பரேட் பாக்ஸ் போட்டு காமிக்கணும் டேக் இன் யுவர் புக் பேஜ் நம்பர் 229 ஹெட்டிங்ஸ் ஹெட்டிங்ஸ் ஆர் யூஸ்டு டு இன்க்ளூட் டைட்டில்ஸ் டு செக்ஷன் ஆஃப் எ வெப்பேஜ் இப்போ மோஸ்ட்லி எல்லா வெப்பேஜுக்கும் என்ன இருக்கும்னா ஹெட்டிங்ஸ் இருக்கும் HTML ஹேஸ் சிக்ஸ் லெவல் ஆஃப் ஹெட்டிங்ஸ் H1லேருந்து H6 வரைக்கும் இருக்கும் ஹச் இஸ் இண்டிகேட்ஸ் வித் த லெவல் ஆஃப் ஹெட்டிங்ஸ் ஹெட் டேக் டிஸ்பிளே த பாடி டெக்ஸ்ட் இன் த போல்டர் ஆர் லார்ஜர் சைஸ் அந்த அதாவது ஹைட் அந்த H1னா எப்படி இருக்கும்னா நல்லா போல்டாக பெருசாக இருக்கும் அதே மாதிரி H6னா என்னது லைட்டாக தான் இருக்கும் ஸ்மால் சைஸாக இருக்கும் ஸோ திஸ் இஸ் அ டைப் ஆஃப் ஹெட்டிங் டேக் தென் அதில் உள்ள ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே எல்லா ஆப்ஷன்ஸ் எங்கே வரும்னா பாடி செக்ஷன் ஸோ அந்த பாடி செக்ஷனுக்குள்ளாடியே நீங்கள் என்ன செய்யணும்னா ஹெட்டிங் டேக் எழுதணும் சேம் அஸ் த எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் 10.6 ஃபர்ஸ்ட் ஒன் ஹெட்டர் செக்ஷன் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்டார்ட் பண்ணணும் HTML டேக் அண்ட் தென் ஹெட்டர் செக்ஷன் அதுக்குள்ளே என்னது டைட்டில் டேக் தென் அதை க்ளோஸ் பண்ணணும் தென் ஹெட்டர் செக்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டு பாடி செக்ஷனுக்குள்ளாடி தான் H1 டேக் அதாவது ஹெட்டிங் டேக்கை நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும் தென் அப்படியே அப் டு சிக்ஸ் வரைக்கும் ஒரு உங்களுக்கு அதாவது வெரிஃபிகேஷன் அதாவது எப்படி உங்களுக்கு வேரி ஆகுதுன்னு உள்ள டீட்டெயிலாக பார்க்குக்கு ஒரு H1லேருந்து H6 வரைக்கும் என்ன செய்யுங்க எழுதிக்கோங்க தென் பாடி செக்ஷனை க்ளோஸ் பண்ணுங்கள் தென் HTML க்ளோஸ் பண்ணுங்கள் தென் அது என்ன செய்யணும் சேஃப் ஃபார் த HTML டேக் அண்ட் தென் கோ ஃபார் த இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் தென் ஓப்பன் ஃபார் த ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா H1னா ஹெட்டிங் பெருசாக இருக்குது அப் டு சிக்ஸ்னா என்னதுன்னா ஸ்மால் சைஸாக இருக்குது ஸோ திஸ் இஸ் த ஹெட்டிங் டேக் தென் ஆட்ரிபியூட் ஆஃப் ஹெட்டிங் டேக் அலைன் இஸ் அன் ஆட்ரிபியூட்ஸ் டு செட் ரைட் சென்டர் அண்ட் ஜஸ்டிஃபை அலைன்மெண்ட் டு ஹெட்டிங் லெஃப்ட் இஸ் த டீஃபால்ட்டாக என்ன இருக்கும்னா நம்ம மோஸ்ட்லி எல்லா டெக்ஸ்ட்டு எல்லா டாக்குமெண்ட் எல்லா இதுக்குமே அலைன்மெண்ட் டீஃபால்ட் என்னது லெஃப்ட் தான் நம்ம அதர்வைஸ் நம்ம கிரியேட் பண்ணக்கு தான் இந்த அலைன்மெண்ட் என்ன செய்திருக்காங்க யூஸ் பண்ணி தேர் ஆர் ஃபோர் அலைன்மெண்ட்ஸ் ஒன் வந்து லெஃப்ட் ரைட் அண்ட் தென் ஜஸ்டிஃபை அண்ட் தென் சென்டர் ஸோ இந்த லெஃப்ட் வந்து டீஃபால்ட்டாக செட் பண்ணியிருப்பாங்க நீங்கள் அதர் த்ரீ அலைன்மெண்ட் நம்ம செட் பண்ணக்கு தான் இந்த ஆட்ரிபியூட் யூஸ் பண்ணியிருக்காங்க ஓகே த டேக் இஸ் டு ஸ்பெசிஃபை த அலைன்மெண்ட் இஸ் ஹெட்டிங் இஸ் ஹேஷ் அதாவது ஹெட்டிங் தென் ஹேஷ் திஸ் இஸ் அ சிம்பிள் ஆஃப் த அலைன்மெண்ட் நீங்கள் என்ன இண்டிகேட் பண்ணீங்களோ அதுக்கோ தென் அலைன்மெண்ட் தென் வேல்யூ ஸோ திஸ் இஸ் த அந்த சிண்டெக்ஸ் அண்ட் தென் இதில் உள்ள எக்ஸாம்பிள் H1 அலைன்மெண்ட் வந்து என்னது சென்டர் நீங்கள் கொடுக்குற அந்த டெக்ஸ்ட் எப்படி இருக்கணுமா ஹெட்டிங் ஒன் பெரிய பிக் சைஸ் அண்ட் தென் அந்த டெக்ஸ்ட் எந்த பொசிஷனில் இருக்கோ சென்டர் பொசிஷனில் இருக்கும் ஸோ திஸ் இஸ் த ஆட்ரிபியூட்ஸ் அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா லைன் பிரேக்ஸ் ஆர் அண்ட் தென் பேராகிராஃப் இப்போ லைன் பிரேக்குன்னா என்னது ஒரு லைன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைன் வரணும்னா நமக்கு என்ன செய்வாங்கன்னா லைன் பிரேக் கொடுப்பாங்க நம்ம நார்மலாக மைக்ரோசாஃப்ட் வேர்டு இல்லைன்னு ஓப்பன் ஆஃபீஸ் நீங்கள் டைப் பண்ணும்போது நெக்ஸ்ட் லைன் வரணும்னா என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுவீங்க ஓகேயா ஸோ என்டர் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் நெக்ஸ்ட் லைனுக்கு நம்ம என்ன லெட்டர்ஸ் டைப் பண்ணோமோ அந்த டெக்ஸ்ட் வரும் ஸோ சேம் வே இந்த HTML உங்களுக்கு நெக்ஸ்ட் லைன் பிரேக் வேணும்னா என்ன கொடுக்க ஜஸ்ட் நீங்கள் அந்த லைன் எண்டிங்கில் என்ன கொடுக்கணும் பிரேக் BRன்னு டேகை கொடுத்தா போதும் திஸ் இஸ் த ஓப்பனிங் டேக் ஆர் க்ளோசிங் டேக் ஒன்லி ஒன் டேக் தான் க்ளோசிங் டேக்கில் வராது பிஆர் கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் பிஆர் கொடுக்குறீங்களோ அந்த லைன்லேருந்து நெக்ஸ்ட்டு லைனுக்கு என்ன செய்யணும் நியூ லைனில் அந்த டெக்ஸ்ட்டு என்ட்ரு ஆகும் ஸோ திஸ் இஸ் த லைன் பிரேக் அண்ட் தென் பேராகிராஃப் ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் எண்டிங் எப்படி இருக்கும்னு டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஏன்னா நீங்கள் பேசிக் வேர்ட் ஆர் எக்ஸல் படிச்சிருப்பீங்க ஸோ அந்த பேராகிராஃப் நீங்கள் டைப் பண்ணும்போது ஸ்டார்டிங் பின்னு சொல்லி அந்த டேக் யூஸ் பண்ணணும் அதே மாதிரி எண்டிங் அந்த பேராகிராஃப் ஃபினிஷ் ஆகும்போது க்ளோசிங் ஃபார் த பேராகிராஃப் டேக் ஓகேயா ஸோ இதே கான்செப்ட் தான் நம்ம புக்லேயும் கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் 230
line breaks and then paragraph. Browser application are having some special rules for displaying text. But they do are recognize returns, tags are even more than one space between the words. அதாவது ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கு நம்ம ஸ்பேஸ் விடுற மாதிரி நம்ம செட் பண்ணக்கு இந்த கான்செப்ட் என்ன பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இந்த சிங்கிள் லைன் ஆர் டபுள் லைன் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லைனா சிங்கிள் லைன் ஃபினிஷ் பண்ணி நெக்ஸ்ட் லைன் வரணும்னா நீங்கள் என்ன கொடுக்கணும், பிரேக். அதே மாதிரி அட்ரஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஒரே லைனில் நமக்கு டிஸ்பிளே ஆகாமல் நெக்ஸ்ட் லைன் நம்ம டிஸ்பிளே ஆகுது தான் இந்த பிரேக் கமெண்ட்ஸ் என்னச்சிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பி ஆர் பிரேக் டேக் இஸ் த எம்டி டேக் அண்ட் தென் நாட் க்ளோசிங் டேக். ஓகே, இதில் வந்து க்ளோசிங் டேகே வராது. தென் அதே மாதிரி பேராகிராஃப் இன் ஹெச்டிஎம்எல் பேராகிராஃப் ஆர் கிரியேட்டட் யூஸிங் த பி டேக். ஓகே, அந்த பீன் போட்டுட்டு அந்த டேக் யூஸ் பண்ணினீங்கன்னா அது பேராகிராஃப். த கண்டென்ட்ஸ் வாட் யூ டைப், உங்களுக்கு எந்த கண்டென்ட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து இன் பிட்வீன் த பேராகிராஃப் டேகுக்குள்ளாடி நீங்கள் என்ன செய்யணும், யூஸ் பண்ணிக்கணும். தென் நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு பேராகிராஃப் எழுதும் போது என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுவோம். நீங்கள் ஸ்டார்டிங் அந்த பேராகிராஃப் டேக் யூஸ் பண்ணிட்டு எண்டிங்கில் எழுதுனீங்கன்னா க்ளோஸ் பண்ணினீங்கன்னா அது அதே கன்வெர்ட் ஆக HTML அதே கன்வெர்ட் பண்ணி எடுக்கும். இது வந்து திஸ் இஸ் த பேராகிராஃப். ஓகே, தென் changing for the paragraph alignment. You know already that the type of paragraph alignments in the word processor. Already நீங்கள் அதாவது 6 to 9 வரைக்கும் நீங்கள் படிச்சிருப்பீங்க வேர்ட் ப்ராசஸர் எப்படி இருக்கும், அலைன்மெண்ட் எப்படி செட் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸு. ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃப் அலைன்மெண்ட்லேயும் தெர் ஆர் 4 அலைன்மெண்ட் இருக்குது, லெஃப்ட் ரைட் அண்ட் தென் சென்டர் அண்ட் தென் ஜஸ்டிஃபை அலைன்மெண்ட். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்க்ளூட் பண்ணி இன்சர்ட் பண்ணிட்டு நம்மளுடைய பேராகிராஃப் வந்து என்ன செய்யலாம், மாற்றிக்கலாம். அதாவது அலை பி அதாவது டேக் ஆஃப் பி அலைன் லெஃப்ட் சேம் அஸ் த ரைட். அதே மாதிரி ஜஸ்டிஃபை என்ன அலைன்மெண்ட் வேணுமோ நீங்கள் என்ன செய்யலாம், இன்க்ளூட் பண்ணிக்கலாம். தென் அதே மாதிரி அதை என்ன செய்யணும்னா நமக்கு சேஞ்ச் ஆகும். தென் லாஸ்ட் ஒன் இஸ் த கமெண்ட்ஸ். ஸோ இந்த கமெண்ட்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா நம்ம எல்லா அதாவது மோஸ்ட்லி எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லேயும் இந்த கமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, வேறு விதமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நமக்குடைய அந்த யூசர்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு கோடிங்கில் ஏதாவது ஒவ்வொரு லைனில் ஏதாவது அவங்களுக்கு டவுட்ஸு நோட்ஸ் ஏதாவது வேணும்னா இந்த கமெண்ட்ஸ் லைன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், எழுதி வைக்கலாம். சேம் அஸ் சிபிபி ப்ரோக்ராம்லையும் அதே மாதிரி பைத்தான் ப்ரோக்ராம் ஜாவா எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் இந்த கமெண்ட்ஸ் லைன் யூஸ் பண்ணாங்க கம்பல்சரி. இந்த கமெண்ட்ஸ் லைன் யூஸ் பண்ணால் என்ன ஆகாதுன்னா நம்மளுடைய அந்த லைன் மட்டும் நமக்கு எரர் கரெக்ஷன் பண்ணாது, அதாவது எரர் செக் பண்ணாது. ஒன்றுமே எரர் இருந்தாலும் அந்த நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா அந்த அதாவது ஏதோ ஒரு சிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா அந்த லைனில் என்ன ஆகாது, எரர் கரெக்ஷன் பார்க்காது, அந்த நெக்ஸ்ட் லைனுக்கு தான் போகும். சேம் வே இங்கேயும் இந்த HTML ப்ரோக்ராமில் கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கு எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் வந்து என்ன செய்தாங்க, யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் என்ன வேணும், அந்த ப்ரோக்ராமுக்கு உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் தெரியலைன்னா இந்த கமெண்ட்ஸ் அந்த டேக் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாங்க தான் இந்த கமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க. தென் லாஸ்ட் ஒன் என்னது, கண்டெய்னர் அண்ட் எம்டி எலிமெண்ட். ஸோ கண்டெய்னர்னா என்னதுன்னா நம்ம ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டேக் வர இதெல்லாமே என்னது, கண்டெய்னர் டேக் அண்ட் தென் எம்டி டேக் இஸ் த ஒன் ஆஃப் த எம்டி டேக் இஸ் த பிரேக். அப்போ ஆல்ரெடி நம்ம மோஸ்ட்லி பார்த்தது எல்லாமே என்ன டேக் தான், ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டேக். ஃபார் எக்ஸாம்பிள் HTML ஓப்பன் பண்ணும், அது சேம் அஸ் த க்ளோஸ் அண்ட் தென் ஹெட்டர் செக்ஷன் அண்ட் தென் டைட்டில் அண்ட் தென் பாடி செக்ஷன் பேராகிராஃப் இதெல்லாமே என்ன பண்ணுவோம், நம்ம ஓப்பன் பண்ணுவோம் அது சேம் அஸ் த க்ளோசிங் டேக் இருக்குது. சேம் வே இந்த எம்டி எலிமெண்ட்டில் என்ன இருக்காது, க்ளோசிங் டேக் இருக்கா. ஸோ திஸ் இஸ் த எம்டி எலிமெண்ட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே ஒரு சாம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் HTML டேக் அண்ட் தென் ஓப்பன் பண்ணிங்கன்னா கம்பல்சரியாக யூ கேன் க்ளோஸ் ஃபார் த HTML டேக். தென் ஹெட்டர் செக்ஷன், தென் அதுக்கு உள்ளதாக என்ன இருக்கோ டைட்டில் டேக். ஸோ அந்த டைட்டில் டேக் டெக்ஸ்ட் வித் நோ பிரேக். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் HTML ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதே மாதிரி க்ளோஸ் பண்ணக்குள்ள இந்த டேக்கே போட்டு வச்சுருங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். தென் ஹெட்டர் செக்ஷன் ஓப்பன் அண்ட் தென் க்ளோஸ் ஃபார் த ஹெட்டர் செக்ஷன். தென் டைட்டில் நம்ம என்ன ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணிட்டோம். தென் பாடி செக்ஷன் இந்த ஆட்ரிபியூட்லேயே நம்ம என்ன கொடுக்கலாம், பேக்ரவுண்ட் கலர்ஸ் அண்ட் தென் டெக்ஸ்ட் கலர் அண்ட் தென் பேக்ரவுண்ட் இமேஜ் எல்லாமே இந்த ஆட்ரிபியூட்குள்ளாடி கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாடி செக்ஷன் தென் பிஜி கலர் சிக்கல் டு பிங்க் ஆர் வயலட் எந்த கலர் வேணாலும் நீங்கள் என்ன செய்யலாம், டைப் பண்ணிக்கலாம். ஓகேயா, தென் த டெக்ஸ்ட் வில் பி என்ன, திஸ் இஸ் மை டெக்ஸ்ட். தென்
நான் என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பிரேக். ஸோ இந்த பிரேக் கொடுத்ததுனால நெக்ஸ்ட்டு இந்த டெக்ஸ்ட் வந்து சேம் லைனில் வராது, நெக்ஸ்ட் லைன் வரக்கு தான் இந்த பிரேக் கமெண்ட்ஸ் யூஸ் பண்ணேன். தென் செகண்ட் லைன் வெல்கம் டு ஆல், தென் நான் பிரேக் கமெண்ட்ஸ் எதுக்குன்னா நெக்ஸ்ட் இங்கே லைன்ஸ் கிடையாது. ஸோ இந்த இடத்துல பிரேக் டாக் வந்து எம்டி டாக் தேவையில்லை. ஸோ இந்த கான்செப்ட் தான், பிரேக் கொடுத்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு வர அந்த டெக்ஸ்ட் எல்லாமே நெக்ஸ்ட்டு நியூ லைனில் நமக்கு என்ட்ராகுதான். பிரேக்குன்னு சொல்லி தான் கமாண்ட் யூஸ் பண்ணோம் எம்டி டேக். ஸோ அந்த பிரேக்குக்கு வந்து க்ளோசிங் டேக் கிடையாது, ஒன்லி ஓப்பனிங் டேக் மட்டும்தான். தென் பாடி செக்ஷன் க்ளோஸ் பண்ணிவிட்டோம், தென் ஹெச்டிஎம்எல் க்ளோஸ் பண்ணணும், தென் சேவ் பண்ணணும். எப்படி சேவ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நேமில் சேவ் பண்ணீங்களோ நோ ப்ராப்ளம், ஃபைல் நேம் டாட் ஹெச்டிஎம்எல், தென் கோ ஃபார் த இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர். நீங்கள் அங்கே போய் என்ன செய்யணும், ரன் பண்ணணும். ஓகே, ரன் பண்ணும்போது ஃபைல் நேம் அண்ட் தென் ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் நீங்கள் ஹெச்டிஎம்எல் கொடுத்து டாட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து என்ன நேமில் சேவ் பண்ணிங்களோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் கலர் பிங்க் அண்ட் தென் இந்த டூ லைன்ஸ் நமக்கு என்ன செய்யணும்னா இந்த டூ லைனில் நமக்கு ஒன் லைனில் வராமல் டூ லைனில் டிஸ்பிளே ஆகும். ஸோ திஸ் இஸ் த ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள் ஆஃப் ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராம். நெக்ஸ்ட் கிளாஸில் இன்னும் நம்ம டேபிள்ஸ் க்ரியேட் பண்ண மாதிரி இருக்கும், லிஸ்ட்டு அதே மாதிரி கலர்ஸ் சேஞ்ச் பண்ண மாதிரி உள்ள அட்ரிபியூட்ஸ் அதே மாதிரி டர்க்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.